கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கார்த்தியோட ராஜதந்திரத்தில் வசமாக சிக்க போகிறாங்கன்னே சொல்லலாம் தீபா. நிச்சயமாக இந்த வாட்டி வந்து உண்மை வெளியில் வரும்னு தான் நினைக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. கார்த்தி வந்து சொல்கிறாப்புல ராஜா கிட்ட, முதல்ல வந்து நீ போய் அவங்கள முதல்ல புக் பண்ணி அக்ரிமெண்ட்டில் கையெழுத்தை வாங்கினேன்னா நிச்சயமாக அவங்க வந்து தப்பிக்க முடியாது நம்மக்கிட்டேருந்து. அவங்க பல்லவியை வர வச்சு தான் ஆகணும். முதல்ல வந்து அவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. நீ கொஞ்சம் பணம் கொஞ்சம் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டு வாங்கினேன்னு வச்சுக்கேன், நிச்சயமாக ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீ முதல்ல அவங்க வீட்டுக்கு போ அப்படின்னோடனே ராஜா வந்து அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. வாட்டி வீட்டுக்கு போனோன்னே, இது மாதிரி ஒரு பாட்டு கச்சேரிக்காக உங்களை புக் பண்ண வந்திருக்கோம். இப்போல்லாம் நாங்கள் பாட்டு பாடுறது பெருசாக இல்லை தம்பி. எதுவாக இருந்தாலும் என் பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு தான் சொல்லணும். உன் பொண்ணுக்கிட்ட கேட்டுட்டு சொல்லணுமா? அவங்க வந்தால் என்ன பணம் தானே பேச போகிறாங்க. இந்தாங்க இங்கே பாருங்கள் 10 லட்சத்துக்கான செக்கு கொடுக்குறேன், இப்போயே கையோடு வாங்கி. தம்பி இதை முதலையே சொல்லக்கூடாதான்னு கோகிலாப்பட்டி வந்து வாங்கிக்கிறாங்க செக்கை. இவ்வளோ தானே, கச்சேரி தானே பாடணும், உடனே பாடிட்டா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷம் தாங்கலை வந்து. ஆனால் ரூபஸ்ரீ வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கா. இப்போ என்ன பண்ணுறது, நம்ம வந்து மாட்டிக்குவோமே, அவன் கூட சண்டை இருக்கே, இப்போ எப்படி? கார்த்திக் வேறு தெரிஞ்சு போச்சு. கார்த்திக்கு தெரிஞ்சால் என்ன தெரியாட்டேன்னு அவனை போய் நம்ம என்ன பார்க்க போகிறோம். இது ஏதோ ஒரு இடத்துல பாடணும்னு சொல்கிறாங்க. பாட்டு பாடிட்டு 10 லட்சம் கைக்கு வருது. அதை விட்டுட்டு நம்ம எதுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் பேசிட்டு முதல்ல வந்து தீபா வீட்டுக்கு போய் வந்து காசை கொடுத்துருவோம். காசை கையில் கொடுத்துட்டு அவங்களும் கஷ்டத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும், நம்மளும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும். வசமாக லாக் பண்ணிடலாம். கை நீட்டி காசு வாங்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வந்து அவங்க வேணான்னு சொல்ல முடியாது. ஒருவேளை தீபாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சுன்னா அவள் முடியாதுன்னு சொல்லிட்டான்னா பிரச்சனை ஆகி போயிடும். அவள் எப்படிமா சொல்லுவா போய் முடியாதுல்ல? அதான் பாலில் சத்தியம் வாங்கியிருக்கோம்ல, பொல்லாத சத்தியம், அதெல்லாம் செல்லுபடியாது. முதல்ல வந்து காசை கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. போயிட்டு காசை வந்து கொடுத்துட்றாங்க. இந்தாங்க 1.5 லட்ச ரூபா கையில் காசு வச்சுக்கோங்க அப்படின்னு. உடனே அவங்க அண்ணி வாங்கிடுறாங்க காசை. தீபாவோட அண்ணி வாங்கினோடனே மைதிலி வாங்கினதுனால சந்தோஷம் தாங்கலை. ரொம்ப தக்க சமயத்தில் உதவி பண்ணியிருக்கேங்க, நான் மறக்கவே மாட்டேன்னு. நாங்கள் ஒன்றும் சும்மாலாம் ஒன்றும் கொடுக்கல, அடுத்த கச்சேரிக்கு புக் பண்ணது காசு கொடுத்தாங்க, அதனால் நான் கொடுத்தேன். அதானே பார்த்தேன், நீங்களாக உதவி தான். அவங்க லட்சக்கணக்கில் நீங்கள் கொடுத்துருப்பாங்க, நீ ஏதோ ஒன்று கொடுக்குறாளே, ஆபத்துக்கு உதவுறாங்க, அது வரைக்கும் சர்த்தம் அப்படின்னோடனே அந்த பக்கம் கார்த்தி வந்து வாங்கியாச்சு ஆர்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜா சூப்பர்டா, அக்ரிமெண்ட் சைன் வாங்கியாச்சுல, மற்றதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே தீபா வந்து கார்த்திக்கிட்ட, சார் நான் கிளம்பணும், இல்லை சரி வெளில போய்ட்டுறேன் சார். என்ன சார் ரூபஸ்ரீ ஓகே பண்ணிட்டுக்கலாம்? அதெல்லாம் பக்காவாக ராஜா அனுப்புனா மிஸ் பண்ண மாட்டான், கரெக்டாக பண்ணியாச்சு. இந்த வாட்டி நிச்சயமாக மிஸ்ஸே ஆகாது. நான் வந்து அந்த ரூபஸ்ரீக்கிட்டேருந்து பல்லவிய குரலை வந்து உலகத்துக்கு நிரூபிக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னா, ஐயோ நம்ம மாட்டிக்க போகிறோம், முதல்ல வந்து காசு வாங்குறதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வீட்டுக்கு போய் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலியை பார்க்குறதுக்காக வீட்டுக்கு போகிறாங்க. போகிறப்ப அவங்க கையில் காசு இருக்கிறத பார்த்துடுறாங்க தீபா. ஆஹா மாட்டிக்கிட்டோமே, வேறு வழியில் எப்படி சமாளிக்க போகிறோம்னு சொல்லி முழிக்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.